ஆதியே துணை, ஆதிமை உதயபூரண வேதாந்தம், ஞான முறையீடு காப்பு. மவுன மாமணி மாடத்துள்ளேரவும் லவண மணி மந்திர ஔஷதம் கொள்ளவும் கவனம் பாயும் குளிகை காட்டெறவும் கவனம் பாயும் குளிகை காட்டெறவும் நவமணி பதிநாயகர் காப்பிதே கார்க்கும் ஞான கடல் வாய்மடு கவே பார்க்கவும் பிறவி பிணி தீக்கவும் யார்க்குமே திசை நாதமும் வாய்க்கவும் யார்க்குமே திசை நாதமும் வாய்க்கவும் மார்கநாதரின் மாமுறையிடிதே நூல் சுருளி முப்பத்தி முக்கோடி தேவர் மனு ஜின்கள் வான்பூமி எல்லாம் சூழில் வைத்த வெளியாகின்னோம் ஆகும் தூலாதி சூட்ச வித்த காண்டமிருகம் பறவை பாம்பினுக்கு காத்து பயிரிட்டது கால கால மேலாம் காமீல்கள் கை முறை யாக விதைத்தது பகுதது மாமணி பயிரினுக்கு காவல் பார்க்கவும் வந்ததுண்டு பன்றி பல மிருகங்கள் கடுவாய்பின் பற்றி அழித்ததுண்டு மணி வந்தந்த நாளில் இந்த பயிர் செய்ததுண்டு செயல் பாராமை மூல வர்க்கமிருகங்கள் சேதங்கள் செய்ததுண்டு எழுபத்திரண்டு கூட்டத்தின் மிருகங்கள் ஏறி அழித்ததுண்டு இருந்தவாறு கூட்டத்தால பயிரேற்ற பாடுபட்டு தேடியே பயிரேற்றி பலன் பெற்ற பெயர்களுண்டு பாதியை எந்தன் செங்கைதானில் தந்துமே பாரென்று சொன்னதுண்டு சேர்க்கவும் வழி தேசமெல்லாமுமே சீரூரை பாஷையெல்லாம் தீர்க்கதரிசிகள்
ஜாதி குலம் பாரதே இருந்த மணி மந்திரமவுன வித்தே ஆதி நூராணியை தன்னில்லறிந்தவர் ஆண் பிள்ளையணி முத்தே யௌமல்கியாமம் தெரிய விங்கே தீ என் உள்ள திருவிளக்கே எந்த நேரத்திலும் சந்திர கலாநிதி என் முன்னிலே இருக்க ஈரழுலகும் ஒளி கதிர் வீசும் என் உள்ள கொழுந்தழகி என்னோடம்புயிரெல்லாம் கலந்தி நீக்க வந்த இன்பம் பழகி அண்டராசை காட்டி பூட்டி என்றன் காம பண்ட பழுதாக்கி நாய் என்று இன்ப குடி ஆக்கினாய் தில்லை யமுதம் எனக்கெடு தூட்டி நீதி தீர்த்த நாள் முதல்லாய் புல்லு பூமி புசிக்க ருசிக்குதிலை போதையாலிங்குள்ளதெல்லாம் மறந்து உன் பின்னாலையே தொடர்ந்தேன் பொற்கிண்ணத்தின் பார்க்கஞ்சாவும் கலந்தந்த போதை என்றே தெரிந்தேன் எத்தனையோ கோடி இன்ப வெள்ள காட்சி யானைந்த மகிழ இத்தனை செல்வமும் எல்லாரும் காண்பீரன் என்றோ நவில பாடுபட்டும் கூலி வாங்க தெரிய பசு கள்ளரே கங்களே பாடுபட்டு கூலி வாங்க தெரிந்தவர் பாரில் ஆண் பிள்ளைகளே கண்டறியாமுன் கை கொண்டிடுவான் என்று விண்டாதெந்த வேதமோ வண்ட சோம்பேரி சாதியர் வயிற்றுக்காய் திண்டாட விட்டாரையோ எஜமானறியாமல் பாடுபட்ட பேர்க்கு எங்கே உண்டும் கூலியே எஜமானறிந்துமே பாடுபட்ட பேர்க்கு இங்கும்
என்ற நிடநாட்டம் ஏகபராபர பூரணமேதினம் என் நீதய தோற்றம் ஓங்கார துனியால கபால தேசிருவழி அறியார் ஆங்காரம் கொண்டே மணியாட்டி அழுதோடி சலித்து சாங்காலம் தலையோட்டையுடைக்கும் சண்டியர்களை வீட்டே பாங்காயிரையேவும் மிடம் காவர் பாடது தேடுகின்றேன் நம்பிய தன்னுயிர் தற்கொலை செய்வான் நாம சிவ இருப்பறியான் தம்பிரான் தவசி திகாம்பரின்பான் சைவனென சொல்வான் கம்பீரமாகவே அறுசுவை கேர்வ கேடர்கள் நேசம் விட்டே தம்பிரானே யானும் மீனம் காவர் பாடது தேடுகின்றேன் முடியாகிய முனி நெனவுள நாள் வீண் போக்கி இடியாகிய யமன் கை படையறி பொறிய பறக்க கடிதாகிய கசப்பே வரும் கையவர்களை வீட்டே அடியே நிறையானும் நிலம் மாநிலம் தேடுகின்றேன் களிமா பொருள் அறிந்த சரகோர்கிளையே கசப்பு களிமா பொருள் அறிய வீடில்லே வருமே கசப்பு களிமா பொருள் அறிய சரிகத்ததுதான் எதுகாள் களிமா பொருள் அறிய காஃபரென சொல்லுமே அறுபுரி நூல் பீதானில்லை அறியான் யான் பிரமணன் என்று குறும்பாய் நெருப்பாறு கடத்துவன் என்று கொள்ளையிட பசப்பி இருகிய நெஞ்சும் அச்சேபதபங்கள் இழிவர்கள் உறவு விட்டே குருவே இறையானும் மினம் காவர் பாடது தேடுகின்றேன் வரமாகியம்மா நிதமது வாங்கிய வணக்கமது தேடா மரம் ஊர்வனவும் மிருகமும் மலையும் வணக்கமதே வணங்கும் குறையே புழு தழி தலை சாம்பேரிகள் கூலங்களின் நேசம் விட்டே இறையே முறையீட்டும் மிடம் காவர் பாடது தேடுகின்றேன் அரியார் பெருங்கூட்ட மிகுந்ததனாலே சரகோ தெரியாமல செத்தால் உயிர் தானே திரும்பிடுமோ அரியார் கிரை தீதாரது அங்கணுவும் மிலையே
ஜாரிதுவே. தாகமும் தனியான் தன்னுயிரறிய தரித்திர கொடும் பதித்தன் ஆகம புராண கலையிதிகாசம் அறிந்தவன் போர்க்காதரி தேகய சீர்கை சந்திய வந்தன தீங்கினர் நேசம் விட்டே ஏகனே உம்மிடமானிதம் காவர் பாடது தேடுகின்றேன். அழியா பதி குடியேறிய நாயகமென் குருவின் மொழியா குடியேறி உபாயமதுட்புகவே தெளியும் மதி அமுதம் மதுவாதக சாந்த மதில் பழியாகிய யமனே பயந்தோடி விரண்டனே மதிமேவி உள்ளாவி வரும் மகம்மூதிளம் கன்னியுடன் நதியாம்பனம் சூழ்தரும் தென்றலினங்கை கலந்த உரம் நிதியான சல கடலில் படிந்தீர வெண்துகில் நனையா மதிவாரி அணைத்தது என்றன் உடம்பு படிக்கிறதே அரண்டினும் மடத்தார் உபரே சம்மதழிம்பென கண்ட கிணியில்லிட்டெடுத்த பின் அரண்பூகு சதுர்மறையிலே அறிந்த கேள்விகள் அதத்தனை கோர்வை பென்றமைந்த திரண்டழூசின் முத்திரையும் சரணகம் அல்லாலயத்தின் செய்திகள் எல்லாம் விளக்கிய இரண்டர கலக்க வந்தோர் என்றனக்கென்றே விதித்திருந்தெழுந்து வந்த பெருமான் என் கூலம் பெரிது உன் கூலம் சிறிதென்றே இடுப்பு கட்டுகின்ற ஏழை மக்களே என் கூலம் பெரிது உன் கூலம் சிறிதென்றே இடுப்பு கட்டுகின்ற ஏழை மக்களே என் கூலம் பெரிதே நீலோ எக்கூலத்தானும் கடவுள் என்ன விரண்டு கடவுளோ மின்னிய நன்னாத விந்து அன்னையும் கரு குழியில் மன்னிய சூரோணிதத்துடன் எண்ணம் ஓடி பாயும் போது வன்னி தண்ணி காற்றுடனே காணும் மண் ஆகாயம் எண்ணமே என்னவே பஞ்சாயுதம் ஈதாகவே கலந்துரு வெடுத்து வெளிவந்ததிலே தன்னிட குலமும் ஏது அந்நிய குலம் அதது தர்க்கமிடும் ஓலம் அது கேள் வன்னியின் பழக்கம் மிஞ்சி நானெனும் மகந்தை கொடுவாயளவு பேசும் எல்லையை எண்ணிய இதை அறியாரே இறைவரின் பகைவர் என்று வரும் வேத பாடமே உள்ளது தன்னில்
பத்தாறு போக விழுவாயிரும தாரே மீந்ததில் உரைக கேண்மோம் மீந்ததோர் வயதிரூப தாருக்கும் பங்கு காரர் காய்ந்திடும் வறுமை நோயும் கல்வியும் இன்பம் மின்னோர்க்கு ஈந்திரில் மீத மெங்கே இவர்கட்கே போதாதாகும் மீந்துன மோட்சமுன் பேச்சு வீணம் வீணதுவாகிடாமல் மேலவரிடத்தில் சார்ந்தால் ஊன் சுவை உறைந்தனன் நிலமும் காட்டி போன நாள் மீண்டங்கேறும் பேரின்ப வடிவம் பெற்று ஊனங்களனைத்தும் தேய்ந்து முன்புகழ் வானம் பாயும் மேல் பல ஞான கண்ணன்
ஒன்றங்கிருந்து வாசனை கேள்வி இரு கண்வாய வைக்கும் வல்லமை அளிக்கும் அக்கண்ணே மறுபடாச்சிப்பி தானும் மழை துளி திறந்து வாங்கி இருக்கிவாய் மூடி முத்து போல குருபரன் உபதேசத்தை குலைத்துவாய் சிதறிடாமர் பொறுத்துவாய் மூடி காத்தான் பொங்கிடும் காம தேனே ஞான முறையீடு முற்றிற்று.